அமெரிக்காவில் ஏற்பட்ட காட்டுத்தீயை அணைப்பதற்கு உதவிய 6 விமானங்களைப் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் இதோ. காட்டுத்தீயை அணைப்பதற்கு மிகவும் உதவியாக இருப்பது விமானங்களாகும். அதில் 6வது இடத்தில் இருப்பது ஏர் டிராக்டர் அட் 802. 5வது இடத்தில் எம்ப்ரேயர் C390 மில்லேனியம். 4வது இடத்தில் பே 146 டேங்கர். முதல் 3 விமானங்களை பார்ப்பதற்கு முன் விமானங்கள் சார்ந்த தகவல்களை மட்டும் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். 3வது இடத்தில் கனடா ஏர் CL145. 2வது இடத்தில் DC-10 ஏர் டேங்கர். 1வது இடத்தில் போயிங் 747 சூப்பர் டேங்கர் இருக்கிறது. இந்த விமானங்களின் உதவியாலேயே காட்டுத்தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முடிந்துள்ளது. விமானங்களைப் பற்றி தினமும் ஒரு தகவல் அறிந்து கொள்ள வென்ஷா பிளேன்ஸ்பாட்டர் உடன் இணைந்திருங்கள்.